மணிப்பூர் மாநிலத்தில் மே 3ஆம் தேதியிலேருந்து ஒரு பெரிய கலவரமே நடந்துகிட்ருக்கு. குக்கி அப்புறம் மெய்த்தி அப்படின்னு சொல்லிட்டு 2 சமூகத்துக்கு இடையில பயங்கரமான கலவரம் நடந்துகிட்ருக்கு. இப்போ ரீசெண்டாக புதன்கிழமை ஒரு வீடியோ அப்லோட் ஆகிருந்தது. அந்த வீடியோவில் தான் ஒரு 2 பொண்ணுங்களை ஒரு 1000 500 அந்த கலவரக்காரங்க அங்கே இருக்க எல்லாரும் அந்த பொண்ணுங்களை ட்ரெஸ் எதுவும் இல்லாமல் நடு ரோட்டில் இழுத்துட்டு வர மாதிரியான ஒரு வீடியோ வந்திருந்தது. அது இந்த வீடியோவில் ஒரு பொண்ணை இழுத்துட்டு வரும்போதே டார்ச்சர் பண்ணிட்டு ஒரு மாதிரி தான் கொண்டு வராங்க. பாதிக்கப்பட்ட அந்த 2 பொண்ணுங்குமே குக்கி அப்படின்ற ஒரு பழங்குடியின சமுதாயத்தை சேர்ந்த 2 பொண்ணுங்க. மொத்தமாக அந்த கலவரத்தில் மாட்டினது 3 பொண்ணுங்க. அங்கேருந்து பயந்து காட்டுக்குள்ளே ஓடும்போது மாட்டிக்கிட்டாங்க. 3 பொண்ணுங்களுமே நிர்வாணப்படுத்தி 3 பேர்த்தையும் ரோட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பட் இந்த வீடியோவில் 2 பேர் தான் தெரியுறாங்க. அதில் ஒரு பொண்ணு ரேப் பண்ணப்பட்டிருக்கா. ரேப் பண்ணப்பட்ட பொண்ணோட அப்பா தம்பி 2 பேர்த்துமே கொண்டுட்டாங்க அந்த ரேப்பை தடுக்க வந்ததுக்காக. மே 4ஆம் தேதியிலேருந்து மணிப்பூரில் இன்டர்நெட் கட் ஆகிருந்தது. ரீசெண்டாக தான் இன்டர்நெட் அங்கே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ப்ரொவைட் பண்ணனால இந்த புதன்கிழமை தான் இந்த வீடியோ அப்லோட் ஆகிருந்து. அப்லோட் ஆனதுலேருந்தே இதுக்கு பெரிய கண்டனமும், இதுக்கு அகென்ஸ்டாக இதை பண்ணவங்களுக்கு அகென்ஸ்டாக சீரியஸான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா சைட்லேருந்துமே பெரிய ரெக்வெஸ்ட் கொடுத்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயம் எப்பயுமே எங்கேயுமே நடக்கக்கூடாது. இனிமேல் அந்த மாதிரியான ஒரு தண்டனை கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அது எப்பயுமே இந்த மாதிரி கலவரம் ஏதாவது ஒன்று வரும்போது இந்த மாதிரி ட்ரைபல் கம்யூனிட்டியோ இல்லை ஷெட்யூல் கம்யூனிட்டியோ இந்த மாதிரி இடத்துகளுக்கு போய் இந்த பொண்ணுங்களை டார்ச்சர் பண்ணுறது இதே தான் நார்த் சைடும் சரி நிறைய இடத்துல இதே தான் வச்சுருக்காங்க. இந்த விஷயம் ஃபஸ்ட்டு மாறணும். இப்போது அங்கே நடந்துட்டுருக்க ஆட்சி யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியோடது தான். பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு அவங்க ரொம்ப சத்தமாக சொல்கிறாங்க. இப்போவும் அதை அவங்க சத்தமாக சொன்னால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.